கர்ணன் கற்றது வித்தை அல்ல வேதம். கர்ணன் பிறப்பால் சத்திரியன். ஆனால் வீரத்துக்கு எந்த குறைச்சலும் கிடையாது. எவ்வளோ பெரிய வீரனாக இருந்தாலும் ஒரு குரு கண்டிப்பாக தேவைப்படும். குருவுக்காக துரோணாச்சாரியிடம் போகிறான். துரோணாச்சாரியர் மறுத்துறாரு. கிருபாச்சாரியிடம் ஒரு நாள் அதிகாலையில் போகிறான் கர்ணன். அப்போதும் கிருபாச்சாரியார் மாணவனின் திறமையை சோதிக்க வானில் பறக்கும் ஒரு பறவையை குறிப்பார்த்து வீழ்த்த சொல்கிறாரு. அர்ஜுனன் வாரான். ஒரே அம்பில் பறவையை வீழ்த்திவிட்டு தேரேறி போயிடுறான். இப்போ கர்ணனின் முறை. அம்பை நாணில் பூட்டிட்டு ஒரு கணம் வானில் பறக்கும் பறவையை குறிப்பார்த்தவன் அம்பையும் வில்லையும் கீழே வச்சிடறான். இது கிருபாச்சாரியருக்கு ரொம்ப அதிசயமாக இருக்குது. மிகச்சிறந்த வில் வீரன் கர்ணன், அவன் ஏன் இப்படி செஞ்சாங்கிறது அவருக்கு ஒரே குழப்பம். காரணத்தை அவன்கிட்டே கேட்காரு. அப்போ கர்ணன் சொல்கிறான், குருவே, இது மிகவும் அதிகாலை நேரம். இந்த நேரத்தில் ஒரு பறவை விண்ணில் பறக்கிறது என்றால் நிச்சயம் அது தன் குஞ்சுகளுக்கான உணவை கொண்டு போகிறது என்று தான் பொருள். இப்போது திறமைக்காக நான் அதை கொன்று விட்டால் நான் வீரனாவேன். ஆனால் அந்த இளம் குஞ்சுகள் அனாதை ஆகிவிடும். எனவே நான் கொல்ல மாட்டேன் என்று சொன்னாராம். அப்பொழுது கண்கலங்கி போன கிருபாச்சாரியர் சொன்னாராம், கர்ணா, நீ கற்றது வித்தை அல்ல வேதம் என்று பாராட்டினார். பணத்தாலும் பதவியாலும் அதிகாரத்தாலும் நாம் பலம் பொருந்தியவர்களாக இருக்கலாம். ஆனால் அந்த பலத்தை நம்மை நம்பியவர்களிடமோ நம்மை விட பலம் குறைந்தவர்களிடமோ காட்டாதீர்கள். ஏனென்றால் வாழ்க்கை ஒரு வட்டம். தொடங்கிய இடத்துக்கே வந்தாகணும். நன்றி.